ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து செகண்ட் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் நான் உங்களுக்கு வந்து உபயோகப்படுத்த போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து நான் வந்து கோகோனட்டில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சேன். அது நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ நான் வந்து அடுத்தது என்ன ஸ்டோர் பண்ண போகிறேன்னா ஃபிஷ்ஷு தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஃபிஷ் வந்து நான் வந்து இன்றைக்கி போய் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வாங்கி வச்சிட்டோம் சண்டேக்காக. இல்லை நாளைக்கு கூட அவங்க சாப்பிட்டுப்பாங்க சம்டைம்ஸு. இதில் வந்து மசாலா இதில் வந்து இந்த ஃபிஷ்ஷில் வந்து நான் வந்து மசாலாலாம் நல்லா போட்டுட்டேன். மசாலா போட்டுட்டோம்னா நம்ம வந்து ஃபிஷ் வந்து டேஸ்டியாக இருக்கும். அது நல்லா அதுலேயே நல்லா ஊறி நல்லா வந்து வறுக்க சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும், எண்ணெய் பிரியாமல் வரும். இப்போ நான் வந்து இந்த ஃபிஷ் எல்லாத்தையும் இதில் வந்து நான் போட போகிறேன். ஒவ்வொன்றா போட்டு வச்சிடலாம். இதில் ஆக்சுவலாக இந்த பிளாஸ்டிக் இருக்குது, இந்த பிளாஸ்டிக்லேயே போடலாமான்னு தெரியல. இந்த பிளாஸ்டிக்கை நான் எடுத்துடுறேன். இந்த இதில் போட்டு வச்சிடலாம். எல்லாமே நான் போட்டுட்டேன். மசாலாஸ்லாம் இதில் கொஞ்சம் ஓட்டு எல்லாத்தையும் நான் போட்டு வச்சிட்டேன். இப்போ போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நான் கொஞ்சம் தான் நான் வாங்கினேன், இது எங்களுக்கு போதும். இதை மூடி போட்டு கொஞ்சம் கை வாஷ் பண்ணிக்கலாம். கை ரொம்ப அழுக்காக இருக்கும்போ வாஷ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் தொடச்சிட்டோம்னா மேலே வந்து மசாலா ஒட்டி இருக்கு இல்லையா, இது தொடச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது பாருங்கள். இப்போ இது வந்து செகண்ட் ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷை தான் நான் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கேன். முதல் ஸ்டோரேஜில் வந்து கோகோனட் வந்து நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கேன். வாங்க ஃபிஷ்ஷை வந்து வச்சிடலாம். ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சுது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்ச மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டோரேஜில் வந்து கோகோனட்ஸ் இருக்குது. செகண்டில் வந்து ஃபிஷ் வந்து நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கேன். இன்னும் மோர் 2 பாக்ஸஸ் இருக்குது. இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது. அந்த 2 பாக்ஸில் வந்து நான் என்னென்ன ஃபில் பண்ணி வைக்கிறேன், என்ன ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.